இந்த அடிக்கிற மழையில் எங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? என் ஃப்ரெண்டு ரீசெண்டாக ஒரு லேப் பப்பி வேணும்னு கேட்டிருந்தான். அதனால் நம்ம அண்ணன் கனலுக்கு தான் போயிருந்தோம். சரி ஓரளவுக்கு மழை விட்டுதுன்ட்டு கிளம்புனோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து அண்ணனோட கிணலுக்கு போயிட்டோம். அவன் வந்து லேப் பப்பி கேட்டிருந்தான். சரி அவனுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. அதோடய ஃபாதர் வந்து இது தான். இது கொஞ்சம் மழை பெய்யறதுனால அப்படி இடம்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெல்ஜியம் ஷெப்பர்டு, இது பேர் தெரிலன்னா, சரி இந்த பப்பி தான் இப்போதைக்கு எடுத்திருக்கான், மேல் பப்பி. இதோட ப்ரைஸ் வந்து 6K வந்தது. உங்களுக்கு யாருக்காவது இந்தமாரி குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டியில் பப்பி வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு பப்பின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பை ஸ்குவாட்.